Hi friends, இது B.I.T சேலம். நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் சர்வீசிங், லேப்டாப் சர்வீசிங், எல்சிடி அண்ட் எல்இடி டிவி சர்வீசிங் அப்படின்ற மாதிரி ட்ரைனிங் கோர்சஸ்லாம் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக உங்களுக்கு மொபைல் சர்வீஸ் ட்ரைனிங் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோஸ் பார்த்து நிறைய பேர் கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் சர்வீஸ் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி டூல்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, ஸோ அது எது பெஸ்ட்டாக இருக்கும், எங்கே டூல்ஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு மொபைல் சர்வீஸ் பண்ணுறதுக்கான டூல்ஸுக்கான அன்பாக்சிங்ஸ் வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா RF-4 மைக்ரோஸ்கோப்போட அன்பாக்சிங்ஸ் வீடியோஸ் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ அப்போ அந்த மைக்ரோஸ்கோப்பில் எந்த மாதிரி ஸ்பெக்ஸ் இருக்குது, ஸோ அதை அசம்பிள் பண்ணுறது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டினியூஸாக இந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். வாங்க அன்பாக்சிங் போகலாம். இப்போ நம்ம அன்பாக்சிங்ஸ் பண்ண போகிற RF-4 வந்து பார்த்தீங்கன்னா RF-4ல் 7050 DT-TV-D2ன்ற ஒரு மாடல் தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ இதுக்குள்ளே என்ன மாதிரி இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஸோ மெட்டல் பேஸு வித் மேட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கோப்புக்கான லைட்டிங்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட் ப்ரூஃப் லென்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹை லென்ஸ் ரப்பர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹை லென்ஸ் கொடுத்துருக்குறாங்க. லெஃப்ட் அண்ட் ரைட்டுக்கு 2 லென்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் அதே தான். ஸோ இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுவல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ தென் ஒரு கிளாத் கொடுத்துருக்குறாங்க, லென்ஸ் கிளீனிங் கிளாத் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கோப் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு எலன் கீ வித் ஸ்க்ரூ வித் வாசரோடு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெட்டல் பேஸு வித்து மேட்டோடு வந்துருச்சு, சரிங்களா. ஸோ இந்த ஸ்கோப்பில் நமக்கு இருக்கிற அட்வான்டேஜ் இதுதான். ஏன்னா இப்போ நீங்கள் ஸ்கோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பேஸோடு வாங்கினீங்கன்னா அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக நம்ம போர்டு ஒர்க் பண்ண முடியாது. ஸோ அப்படிங்கும்போது அந்த மெட்டல் பேஸை நம்ம திருப்பி வச்சு அதுக்கு தனியாக ஒரு மேட் வாங்கி நம்ம சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி மெட்டல் பேஸோடு வாங்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ஸ்கோப் இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மெட்டல் பேஸ்லேயே நம்ம ஒர்க் எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் பேஸு வித் மேட்டோடு வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மெட்டல் பேஸுக்கு கீழே வைக்கிற ரப்பர் பேடு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சொன்னது தான் ஹை லென்ஸு லெஃப்ட் அண்ட் ரைட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோஸ்கோப்க்கான லைட்டு, எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது ஸ்டெம்ப்பு, இது ஹெட்டு ஹோல்ட்ரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நம்ம முன்னே சொன்னது 0.7x லென்ஸு, சரிங்களா. ஆனால் ஸ்கோப்போடு வரது வந்து பார்த்திங்கன்னா 0.5x தான் வரும். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 0.7x தான் உங்களுக்கு நம்ம சர்வீஸ்க்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 0.5 யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஹைட் நல்லா கிடைக்கும். ஸ்கோப் யூஸ் பண்ணுறதுக்கு ப்ளோயர் யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹைட் நல்லா கிடைக்கும். ஆனால் அண்டர் ஜம்பர் அடிக்கும்போது நீங்கள் ரொம்ப ஜூம் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளர் ஆயிரும். ஸோ இப்போ 0.7x யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அண்டர் ஜம்பர் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் ஸ்பேஸ் கம்மியாக தான் கிடைக்கும். பட் யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 0.7 ஓகே தான். பட் ஸ்கோப்போட வரது டிஃபால்ட்டாக 0.5x தான் வரும். பட் நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோப் வாங்கும்போது 0.5 பதிலாக 0.7 போட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டு லென்ஸ் மாற்றி வாங்கியிருக்கோம். ஸோ அதனால தான் உங்களுக்கு வேறு பிராண்ட் நேம் போட்டிருக்கு. ஸோ இப்போ இந்த லென்ஸுக்கு கீழே வர டஸ்ட் ப்ரூஃப் கிளாஸ் தான் இது. ஏன்னா நம்ம ஒர்க் பண்ணும்போது அந்த ஸ்மோக் ஆனது அந்த லென்ஸில் பட்டு லென்ஸு சீக்கிரம் போயிடக்கூடாது அப்படின்றக்காக அந்த லென்ஸுக்கு கீழே இந்த டஸ்ட் ப்ரூஃப் கிளாஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். ஸோ இப்போ அப்படிங்கும்போது லென்ஸ் அவ்வளோ சீக்கிரம் நமக்கு போகாது, ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹை லப்பர் 2 கொடுத்துருக்காங்க, லெஃப்ட் அண்ட் ரைட்டு. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா சிடிவி அடாப்டர்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இது வந்து 3i ஸ்கோப்புன்னு சொல்லுவோம். ஸோ கேமரா இதில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ட்ரைனாகுலர் ஸ்கோப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான சிடிவி அடாப்டர் இது, சரிங்களா. இதில் வந்து நம்ம கேமரா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது ஹெட்டு, மைக்ரோஸ்கோப்போடைய ஹெட்டு. ஸோ இவ்வளோ தான் இந்த கம்ப்ளீட்டாக அந்த பாக்ஸில் இருக்கிற மெட்டீரியல் வந்து இவ்வளோ தான். ஸோ இதை எப்படி நம்ம வந்து அசம்பிள் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு இந்த வீடியோவில் நம்ம காட்டுறோம். ஸோ முதல்ல மேட்டை பிடிச்சிக்கலாம். ஸோ இந்த ஸ்டெம்பை வந்து நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ மெட்டல் பேஸ் பார்த்தீங்கன்னா டைட் பண்ணியாச்சு. ஸோ இலக்கி வச்சு நல்லாவே டைட் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஹெட்டுக்கான ஸ்டாண்டு. ஸோ இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சும்மா ரெஃபர் டைட் பண்ணால் போதும்.
அதுக்கப்புறம் நம்ம சர்வீஸ் பண்ணும்போது நமக்கு அந்த ஹைட் இதெல்லாம் நம்ம கணக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டு. ஸோ இந்த ஹெட்டை வைக்கிறதுக்கு முன்னாடி சைடில் இருக்கிற ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிக்கிறோம். ஓகே, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹை லென்ஸ் போட்டுக்கலாம். ஸோ மேலே 2 கவர் கொடுத்துருக்காங்க, அதை 2ஐயும் ரிமூவ் பண்ணிடலாம். சும்மா அப்படியே ஃபிக்ஸ் பண்ணுறது தான். ஸோ ஹை ரப்பர் இது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது லென்ஸு. சரிங்களா, அதான் நம்ம சொன்னது 0.7x. முதல்ல இதை வந்து கரெக்டாக டைட் பண்ணிக்கிறோம். இது கொஞ்சம் டைட் ஏற்றிக்கலாம். இதுக்கு கீழே ஒரு டோர் கொடுத்துருக்காங்க, அதை கட்டிக்கலாம். கட்டியாச்சு. கட்டினதுக்கப்புறம் இந்த லென்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டைட் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லென்ஸ் போட்டாச்சு. மறக்காமல் நம்ம டஸ்ட் ப்ரூஃப் கிளாஸ் போட்டுக்கிறோம். இது இல்லைனாலும் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வியூ பண்ணுறது எந்த ஒரு சேஞ்சஸ் இருக்காது. பட் இது எதுக்கு போடுறோம் அப்படின்னா, நம்ம ப்ளோயர் யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்மோக் அதில் பட்டு லென்ஸ் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த கிளாஸோட இருக்கிற சேஃப்டிக்காக தான் அந்த கிளாஸ் ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ லென்ஸ் ஃபிக்ஸ் பண்ண அடுத்த நிமிஷமே இதை டைட் பண்ணிக்கங்க. ஓகே, போட்டாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா சிடிவி அடாப்டர். இது இப்போ மைக்ரோஸ்கோப்போட வித் கேமராவோட நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா 2K கேமரா 4K கேமரா வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இப்போ இந்த மேலே கேப்பை கழட்டிட்டு இந்த லென்ஸை நீங்கள் வந்து டைட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை கேமரா அப்போதைக்கு நான் வாங்கலை அப்படின்னா இது சேஃபாக நீங்கள் கூட வச்சுக்கலாம். எப்போ நீங்கள் கேமரா வாங்குறீங்களோ அப்போ கூட இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃபிக்ஸ் பண்ணி வச்சாலும் தப்பு கிடையாது, ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டைட் கிடையாது. லென்ஸை வச்சுட்டு இந்த இடம் கீழே போட்டு ஜஸ்ட் அந்த சைடில் இருக்கிற ஸ்க்ரூவை நீங்கள் டைட் பண்ணிங்கன்னா அடாப்டர் ஃபிக்ஸ் ஆகிடும், அவ்வளோதான். இப்போ அடுத்து நீங்கள் கேமரா வாங்கும்போது கேமரா டைட் பண்ணும்போது கேமரா கொஞ்சம் கிராஸாக தான் வரும். இப்போ கிராஸாக வரும்போது மறுபடியும் இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணி அதுக்கு அந்த மாதிரி இந்த அடாப்டர் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துக்கு ரொம்ப சேஃபாக வச்சுருக்கீங்க. தனியாக மார்க்கெட்டில் கிடைக்குதா என்னன்னு தெரியல. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைக்ரோஸ்கோப்பான லைட்டு. ஸோ இதில் இருக்கிற ஸ்க்ரூஸையும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு மாதிரி நான் மூணையும் ஈக்குவலாக கழட்டிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காடி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் தூக்கிக்கிங்க. ஏன்னா ரொம்ப கீழே போட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளோயர் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இடிக்கும். அதே மாதிரி இந்த ஸ்க்ரூவை டைட் பண்ணும்போது ஒரு சைடே ஃபுல்லாக டைட் வச்சுடாதீங்க. 3 பக்கமும் ஈக்குவலாக டைட் பண்ணுங்கள். ஸோ அதான் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. சரி, மைக்ரோஸ்கோப்பில் கம்ப்ளீட் ஃபிக்ஸிங் முடிஞ்சாச்சு. சரிங்களா, உங்களுக்கு ஃபுல்லாக 360 டிகிரி வியூவில் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கோம். ஸோ எந்தெந்த ஸ்பேர்ஸ் எங்கெங்கே வச்சுருக்கிறோம் அப்படின்றத பார்த்துங்க. உங்களுக்கு டவுட்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம்.
சரி, இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கோப்போடைய ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இப்போ நம்ம ஒரு ஆப்ஜெக்ட் இங்கே வச்சுருக்கிறோம் அப்படின்னா, அப்போ நம்ம எக்ஸாம்பிள் ஒரு போர்டு இங்கே வச்சுட்டு இப்போ அந்த போர்டோட கிளியர் வியூ கிடைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஹைட்டை நீங்கள் மேலே கீழே ஏற்றுறதுக்காக கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்ஜெக்டை ஜூம் பண்ணுறதுக்கான கண்ட்ரோல். இது வந்து ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இது வந்து ஒரு ஆப்ஜெக்டை க்ளோஸராக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இதை நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணிக்கணும். இப்போ க்ளோஸராக நீங்கள் கொண்டு வரும்போது அந்த ஆப்ஜெக்ட் பிளர் ஆகும். அப்போ பிளர் ஆகும்போது இந்த ஹைட்டை நீங்கள் கொஞ்சம் கீழே அல்லது மேலே ஏற்றிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்து வேறு என்ன இதில் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது தான். இப்போ நீங்கள் ஸ்கோப் வந்து நீங்கள் அசம்பிள் பண்ணதுக்கப்புறம் ஒரு போர்டை வச்சுட்டு, இப்போ நம்ம போர்டை வச்சுட்டு அதை நம்ம அந்த ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணதுக்கப்புறம் அந்த இமேஜ் கிளியராக தெரிஞ்சுது அப்படின்னா ஓகே, அப்படியே விட்டுடலாம். இல்லைங்க, நான் ஹைட்டு இதுக்கு மேலே என்னால் மேலே கொண்டு போக முடியல, ஆனால் ஆப்ஜெக்ட் இங்கே பிளராக தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த ஹெட்டை டோட்டலாகவே நீங்கள் கீழே டவுன் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை மேலே ஏற்றிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது வந்து ஒன் டைம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான். அப்போ போர்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒன் டைம் நம்ம வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம்னா இது அதுக்கப்புறம் நம்ம எதுவும் பண்ண வேண்டியதில்லை. இது வந்து நம்ம ஒரு அண்டர் ஜம்பர் அடிக்கிறோம், ஒரு போர்டை ரொம்ப க்ளோஸராக கொண்டு போகணும் அப்படின்னா இப்போ இந்த ஆப்ஜெக்ட்டு இது வந்து ஆப்ஜெக்ட் க்ளோஸராக பார்க்குறதுக்கான வியூ பண்ணுற கண்ட்ரோலு. ஸோ இப்போ இது யூஸ் பண்ணி ஆப்ஜெக்ட் க்ளோஸ் கொண்டு போயிடுறோம். போனதுக்கப்புறம் பிளராக இருக்குது அப்படின்னா இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை கீழேயோ ஆர் மேலேயோ கொண்டு போய் ஆப்ஜெக்டை கிளியராக நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹை லென்ஸில் இங்கே 2 கண்ட்ரோல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ முதல்ல ஒரு போர்டு வந்து நம்ம கிளியராக தெரியணும் அப்படின்னா இப்போ 2 விஷயம் தான். ஒரு கண்ணை மூடிட்டு ஒரு கண்ணை நம்ம ஒரு ஆப்ஜெக்டை பார்க்குறோம், பார்த்து அது பிளராக தெரியுது அப்படின்ற பட்சத்தில் இந்த இதை யூஸ் பண்ணி நம்ம அந்த கிளியராக நமக்கு தெரிய வரையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த கண்ணை மூடிட்டு இதில் பார்க்குறோம், இங்கே கிளியராக தெரிகிற வரை இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க. பட் ரெண்டுலேயுமே பார்க்கும்போது உங்களுக்கு ஆப்ஜெக்ட் தனித்தனியாக தான் தெரியும். ஸோ ரெண்டையுமே ஒரே சர்க்கிளாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃபார்வர்ட் ஆர் பேக்வர்ட் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ ரெண்டுமே தனித்தனி வியூவாக தெரிஞ்சுது அப்படின்னா இதை கொஞ்சம் அப்படியே க்ளோஸராக கொண்டு போனீங்கன்னா அந்த தனித்தனி ஆப்ஜெக்ட் வந்து ஒரே சர்க்கிளாக உங்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் ஒன் டைம் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் இது எதுவும் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறதில்ல. இந்த 2 கண்ட்ரோல் தான் நம்ம அப்பப்போ நம்ம மேலே கீழே ஏற்றிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சிடிவி லென்ஸு. இது நம்ம கேமரா இங்கே ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இங்கே பார்க்குற ஆப்ஜெக்ட் வந்து இங்கே நம்ம கரெக்டாக வியூ ஆகும், ஆனால் டிவியில் கிளியராக தெரியாது. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த அடாப்டர் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் டோட்டல். இது அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்இடி கொடுத்துருக்காங்க இதில். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பிரைட்னஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, இவ்வளோ தான் நம்ம RF-4 மைக்ரோஸ்கோப்பில் கம்ப்ளீட் அன்பாக்சிங் ரிவ்யூ பார்த்தாச்சு. சரிங்களா? ஸோ இதில் என்னென்ன விஷயங்கள் இது கொடுத்துருக்குறாங்க, எப்படி அதை அட்ஜஸ்ட் பண்ணணுன்ற விஷயங்களும் உங்களுக்கு கொடுத்தாச்சு. வேறு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கேட்டுக்கலாம். ஃபர்தராக நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இதே மாதிரி ஒவ்வொரு டூல்ஸோடைய அன்பாக்சிங் ரிவ்யூ நம்ம ரெகுலராக அப்லோட் பண்ண போகிறோம்.